வணக்கம். ஸ்ரீ சோலார் கோயம்புத்தூர். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம் வந்ததுனால உங்களுக்கு வந்து வாட்டர் ஹீட்டரை பற்றி உங்களுக்கு தெளிவாக விவரிக்க போகிறேன். வாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்கனூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீ சோலார்ன்ற கம்பெனி பண்ணி தராங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பெனியில் வந்து வாட்டர் ஹீட்டர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணி தராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரும், இன்னரும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று கலாய் ஷீட்லேயும் பண்ணுறாங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் பண்ணுறாங்க, ரெண்டு டைப்லையும் பண்ணுறாங்க. இந்த டியூப்பு வந்து வேக்கம் டியூப்னு சொல்லுவாங்க, அதாவது இடிசி டைப்னு சொல்லுவாங்க. இந்த டைப் வந்து இடிசி டைப்பு. ஸோ இது வேக்கம் டியூப் இது. ஸோ இந்த டியூப்பில் தான் உங்களுக்கு வந்து வாட்டர் வந்து ஹீட் ஆகும். ஸோ இந்த தண்ணி இதில் வந்து பாருங்கள், அது இன்லெட் அவுட்லெட் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாட்டர் வந்து உங்களுக்கு இன்லெட் வந்து அதுக்கு கீழே வரும். ஸோ இந்த கீழே வந்து அதை காட்டுறேன். இப்போ பாருங்கள். ஸோ வாட்ரு வந்து இன்லெட்டு, இந்த இன்லெட் வந்து உங்களுக்கு கீழே இன்லெட் எப்போவுமே வந்து கூல் வாட்டர் வந்து கீழே தான் கொடுப்பாங்க, அதாவது டேங்கோட அடிப்பகுதியில் கொடுப்பாங்க. ஸோ அடிப்பகுதியில் கொடுத்துட்டு ஸோ இது வழியாக நீங்கள் தண்ணி உள்ளே போகும்போது இந்த டியூப் வழியாக உள்ளே இறங்கிடும். ஸோ இது வழியாக கீழே இறங்கி சூடான வாட்டர் வந்து அப்படி மேலே வந்து இது வழியாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ டெலிவரி வந்து எப்போவுமே வாட்டர் ஹீட்டரில் வந்து மேலே தான் உங்களுக்கு வரும். இது வந்து பவுடர் கொட்டாடு, அதாவது சைடு டேங்க் வந்து மட்டும் பவுடர் கொட்டாடு. இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணி தர்றாங்க. இது வந்து உங்களுக்கு 10 வருஷம் வாரண்டியோடு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 ppm 1000 ppm வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்ட்டி. அதாவது நீங்கள் ரொம்ப சால்ட்டு படிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதாவது 1000 ppm உள்ள இதாக இருந்தால் கூட அது வந்து சரி பண்ணிவிடும். அதாவது தாங்கு உள்ளே இருக்க டேங்க் வந்து அவ்வளோ நல்ல கெப்பாசிட்டியான டேங்க் போடுறாங்க. எஸ்எஸ் மாடலும் இருக்குது, கலாய் சீட்லேயும் போடுறாங்க, ரெண்டுமே பண்ணுறாங்க. ஸோ அந்ததுனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டாண்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். ஸ்டாண்டு வித் டேங்க்கு, இன்னர் டேங்க் எல்லாத்துக்குமே சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து 10 years வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இந்த கம்பெனிக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னு சொன்னமாக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்லாம் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஹோல்சேல் தான். இது இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்கனூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இது பண்ணுறாங்க. நீங்கள் இது வந்து 100 liters. இது 100 லிட்டரில் வந்து எத்தனை பேர் குளிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 4 members. ஸோ அதிகபட்சம் 5 members குளிக்கலாம். ஒரே டயத்தில் குளிக்கலாம். ஸோ நீங்கள் 5 பேருமே வந்து ஒரே டயத்தில் குளித்தாலும் ஹீட்டிங் அப்படியே இருக்கும். இதில் இன்னொரு பெரிய ஒரு சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நல்லா வெயில் அடிக்குது, உடனே நல்லா யாருமே எடுக்கலை. ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டினியூவாக மழையாக இருக்குது. அப்போ நீங்கள் 3ஆவது நாள் நீங்கள் பார்த்தா கூட நீங்கள் இப்போ என்ன ஹீட் இருக்கோ அதே 90% ஹீட்டு 3 நாள் கழித்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அதாவது 3 days பேக்கப்போடு அது கிடைக்கிது. இதுதான் சம்டைம் இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஹீட்டிங் காயில் ஆப்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஹீட்டிங் காயில் ஆப்ஷன் எதுக்காக பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ வந்து ஒரு 4 பேர் குளிக்கிறது, 5 பேர் குளிக்கிற இடத்துல வந்து திடீர்னு ஒரு 6 பேர் வந்துடுறாங்க, 7 பேர் வந்துடுறாங்க, ஒரு கெஸ்ட் வந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க அந்த நேரத்தில் வந்து சன்லைட் இல்லை, நைட்டில் இது பண்ண முடியாதுன்னா அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஹீட்டிங் காயில் இதை ப்ரொவைஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஹீட்டிங் காயில் வந்து நீங்கள் இன்சைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சுவிட்சை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னாலும் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஹீட்டிங் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்பெஷாலிட்டியும் இதில் இருக்குது. அது வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணி தராங்க. ஸோ மோர் தென் இப்போ ஊட்டி, கொடைக்கானல் எல்லா பக்கமே வந்து இது நல்லா ஹீட்டிங் ஆகும். ஸோ சம்டைம் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு 3 நாள் 4 நாள் உங்களுக்கு கண்டினியூவாக மழையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னமாக்கும் இந்த ஹீட்டிங் கலையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வேணும்னாலும் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னமாக்க நீங்கள் கால் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிபியூட்டர் எந்த ஊர் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இவங்க வாட்டர் ஹீட்டர் மட்டும் பண்ணுறது கிடையாது, ஸ்ட்ரீட் லைட்டு அண்டு பவர் பிளான்ட்டு எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக போடுறோம். இப்போ வாட்டர் இது ஸ்ட்ரீட் லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 30 வாட்லேருந்து 120 watts வரைக்கும் வச்சுருக்காங்க. இதை பற்றி அடுத்த அடுத்தடுத்த வீடியோவில் பண்ணுறோம். தேங்க்யூ. இதை பற்றி நீங்கள் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எது வேணும்னா உங்கள் சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் நம்பரை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 936-791-2615. தேங்க்யூ.